Hey guys, welcome back. Samsung அவங்களோட A சீரிஸில் வந்து A52 and A72 இந்தியாவில் ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் நேற்றுலேருந்து வந்து அஃபிஷியலாக ஆஃப்லைன் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. பட் எல்லா ஆஃப்லைன் ஸ்டோர்லேயுமே வந்து இன்னும் அவைலபிளாக வரல. சாம்சங் எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோரில் மட்டும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மற்ற சேனல் எல்லாமே வந்து அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதெல்லாமே வந்து ரிவ்யூ யூனிட்டாக இருக்கும். நம்ம சேனலில் இன்றைக்கி பண்ண போகிற அன்பாக்சிங் வந்து ரீட்டைல் யூனிட் சாம்சங் எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோரில் தான் வாங்கியிருக்கோம். அண்ட் ஆஃப்லைன் ஸ்டோரில் நம்ம பார்த்தோன்னா சில ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட HDFC கார்டு இருந்ததுன்னா அதுக்கு வந்து சில டிஸ்கவுண்ட் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் நியர்பை ஸ்டோரில் செக் பண்ணி பாருங்கள். நான் வாங்கின ஸ்டோர் அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இந்த A52 ஸ்மார்ட் ஃபோனோட அன்பாக்சிங், இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மிடம் உள்ளது Galaxy A52ஓட ரீட்டைல் யூனிட். ஸோ இது வந்து கடையில் தான் வாங்கியிருப்பேன். இந்த கதையை வந்து நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஒரு பிளாக் கலர் வேரியண்ட். பாட்டமில் பார்த்தீங்கன்னா MRP ப்ரைஸ் வந்து 31,999 போட்டிருக்காங்க. பட் இது ஆக்சுவலாக 28,000 செல் பண்ணிருக்காங்க. இது வந்து ஹையர் அண்ட் வேரியண்ட், அந்த 8GB + 128GB மாடல். பாக்ஸ் கண்டென்ட் பற்றி பொறுமையாக வரலாம். அண்ட் பின்னாடி முன்னாடி எல்லாமே வந்து ப்ளைனாக தான் இருக்குது. அண்ட் ரேம்னு பார்த்தோன்னா 8 + 128GBன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சார் வேல்யூ எதுவுமே வந்து இங்கே மென்ஷன் பண்ணல. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் பொறுமையாக. இப்போ வந்து ரொம்ப லேட் பண்ணாமல் பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே உள்ளே எப்பவும் போல் ஒரு பெட்டியை ஒழிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்தோன்னா சிம் எஜெக்டர் டூல் இருக்குது. அண்ட் எப்பவும் போல் சாம்சங் நம்மளுக்கு டிமிக்கி கொடுக்கறது தான். உள்ள பெட்டியாக வந்து பேப்பர் ஒர்க் கொடுத்துருக்காங்களே தவிர ஒரு 50 ரூபா கேஸ் கூட வந்து பண்டில் பண்ணி தரல. குயிக் ஸ்டார்ட் கைடு இருக்குது, ரீஜனல் லாக் கைடு, வாரண்டி கார்டு, இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் படித்து பாருங்கள். சாம்சங்லேருந்து இந்த 3 படிக்காத புக்குக்கு பதிலாக ஒரு 50 ரூபா கேஸ் கொடுத்துருந்தா வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம டப்பாவுக்கு வந்தோன்னு வச்சுக்கோங்க, ஃபோன் இருக்குது. இப்போதைக்கு இந்த ஃபோனையும் வந்து நம்ம பக்கத்தில் வச்சிடலாம். சார்ஜர் கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயந்தான். ஏன்னா அவங்களோட ஃப்ளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோன்லேயே வந்து சார்ஜர் கொடுக்கறதில்ல. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா, இந்த சார்ஜரோட அவுட்புட் வந்து 9 வோல்ட்டு 1.67 ஆம்பு. ஸோ இது வந்து ஒரு 15 வாட்க்கான அவுட்புட் கொடுக்கக்கூடிய சார்ஜர். யூஸ்வலாக நம்ம காலகாலமாக பார்த்துட்டு இருந்தால் அது சாம்சங்கோட 15 வாட் சார்ஜர் தான். ஸோ சார்ஜர் நல்ல விஷயந்தான் பாக்ஸில் கொடுத்தது. அண்ட் கேபிள்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம M சீரீஸில் பார்ப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி கேபிள் தான் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து இந்த இடத்துல சுமாராக தான் இருக்குது, பெருசாக ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. பட் கேபிளோட லென்த் வந்து ஓரளவுக்கு அடிக்குவேட்டாக இருக்குது. மொத்தமாக வந்து பாக்ஸ் கண்டென்ட் அவ்வளோ தான். அதுக்கப்புறமா வந்து இந்த பிளாஸ்டிக் ரேப்பர்லேருந்து ஃபோனை வந்து வெளியில் எடுப்போம். ஸோ ஃபோன் வந்து நம்மக்கிட்ட இருக்குது பிளாக் கலர். ஸோ இந்த பிளாக் கலர் நம்ம பார்த்தோன்னா ஒரு மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பொறுமையாக வரலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த ஸ்டிக்கர் வந்து பிச்சு போடலாம். ஸ்டிக்கர் சேஃபாக வந்து டப்பாலேயே ஒட்டி வச்சுருங்க. டிசைன் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளிஸ்டிக்காக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு ஆர்பாட்டமே இல்லை. அவங்களோட லோகோ கொட்டை எழுத்தில் மென்ஷன் பண்ணி அலப்பறை பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. டிசைன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட் கேமராவுக்கு ஒரு தனி பம்ப் இருக்குது, தனியாக ப்ரொடியூட் ஆகி வெளில வந்துருக்கு பாருங்கள். ஸோ இது பற்றி நம்ம பொறுமையாக பேசலாம். பட் நார்மலாக நீங்கள் டேபிள் மேலே வைக்கும்போது அந்த வாப்ளிங் எஃபெக்ட் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ இதுக்கு வந்து ஃபோன் புக் பண்ணும்போது கையோட கேஸ் எது புக் பண்ணுறேங்க. இப்போ நம்ம ஸ்மார்ட் ஃபோனோட ஃபிசிக்கல் ஓவர்வியூ பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு, டெம்பர்டில் அது எதுவுமே கொடுக்கல. சாம்சங் அது பழக்கமும் இல்லை. டாப்பில் நம்ம பார்த்தோன்னா சிம் ட்ரேக்கான ஸ்லாட் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வெளில எடுப்போம். இது வந்து ஒரு ஹைப்ரிட் ஸ்லாட் தான் கொடுத்துருக்காங்க. டெடிகேட்டட் SD கார்டு போடுறதுக்கு ஸ்லாட்டில் 2 சிம் கார்டு போட்டுக்கலாம், இல்லைனா ஒரு சிம் கார்டு ஒரு SD கார்டு போட்டுக்கலாம். பட் இன்டர்னல் வந்து மினிமம் 128GB ஸ்டோரேஜ் வருது. மேலே நம்ம பார்த்தோன்னா ரப்பர் கோட்டிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ரப்பர் எதுக்காகன்னு பார்த்தோன்னா தண்ணி எதுவுமே வந்து உள்ளே இறங்காமல் இருக்கிறது ஹெல்ப் பண்ணும். அது பக்கத்தில் நம்ம பார்த்தோன்னா செகண்டரி மைக் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு நம்ம வந்துன்னா வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன், பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பிளாஸ்டிக்கில் தான் மேக் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு நல்ல டாக்டைல் ஃபீல் இருக்குது. பாட்டம் வந்தோன்னா பாட்டமில் வந்து ஸ்பீக்கர் வெண்ட் இருக்குது. அது பக்கத்தில் வந்து சார்ஜிங் போர்ட்டு, டைப் சிக்கான போர்ட் தான் இது. மெயின் மைக் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் வந்து 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது. ஸோ அதிசயமாக இந்த பட்ஜெட்டில் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குது. ஸோ அது வந்து நல்ல விஷயமாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பவர் ஆன் பண்ணலாம். பவர் ஆன் பண்ண உடனே சாம்சங் வந்து நம்மளுக்கு ஒரு ஹாப்டிக் ஃபீட்பேக் கொடுத்துருக்கு. பட் இங்கே வந்து செக்யூர்ட் பை நாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது. ஃபுல் ஃப்ளெட்ஜ் நாக் சப்போர்ட் இருக்குது நம்மளுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனில். இப்போ ஃபோன் வந்து பவர் ஆன் ஆகிடுச்சு, வெல்கம்னு காட்டுது. பட் இந்த செட்டப் பண்ணுற மெத்தட் எல்லாமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணலாம். ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து எண்ட் யூசர் அக்ரிமெண்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது ப்ரைவசி பாலிசி இதெல்லாம் ஓகே கொடுத்துருங்க. பட் இங்கே வந்து ஆப்ஷனல்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டுத்தையுமே வந்து அன்டிக் பண்ணுங்கள். கொடுக்க தேவையில்ல, நெக்ஸ்ட் கொடுங்க. அண்ட் இந்த பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. M சீரீஸில் தான் நம்மளுக்கு டிம்கி கொடுத்துட்ருக்காங்கன்னு பார்த்தோன்னா, இது நம்ம அந்தளவுக்கு வந்து ப்ரீமியமான அமௌண்ட் கொடுத்து A சீரீஸ் போய் வாங்குகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து நம்மளை வந்து அப்படியே நம்ம தள்ள மிளகா அரைக்க தான் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை. இங்கே டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்ட மினிக்கு ரெக்கமெண்டேஷனு, ஆப்பு அது இதுன்னு காட்டிகிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த கிளான்ஸ் ஆன் சாம்சங் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே வந்து அன்டிக் பண்ணிவிடுங்க. கேலக்ஸி ஸ்டோரு, மை கேலக்ஸி, கிளான்ஸ் ஆன் சாம்சங்கு, சர்ச் வித்தின் பாப்புலர் ஆப்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே அன்டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை கொடுங்க. சாம்சங் ஃபோன் செட்டப் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் ஏமாந்தோன்னா விபூதி அடிச்சு விட்ருவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக ஃபோனை வந்து செட்டப் பண்ணி முடிச்சிட்டோம். செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணோடனே அபவுட் ஃபோன் போயிட்டு சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷன் போகலாம். ஒன் யூஐ வெர்ஷன் பார்த்தோன்னா 3.1 லேட்டஸ்ட்டு சாஃப்ட்வேரோடு வந்திருக்கு. ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பார்த்தோன்னாலும் ஆண்ட்ராய்டு 11ஓட வந்திருக்கு. ஸோ சாம்சங் சாஃப்ட்வேரில் இப்போ எல்லாமே வந்து மாஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா செக்யூரிட்டி அப்டேட் நம்ம பார்த்தோன்னா February மந்த் செக்யூரிட்டி அப்டேட்டில் இருக்குது. நான் வைஃபை கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன் எதாவது அப்டேட் வந்திருக்கான்னு. அதுக்கப்புறமா வந்து அப்படியே நம்ம ஸ்டோரேஜ் போய் பார்ப்போம். ஸ்டோரேஜ் நம்ம கிட்ட இருக்குது 128 GB. 128 GBயில் வந்து ஆல்ரெடி வந்து 24 GB வந்து ஆக்குப்பை ஆகிருக்கு. ப்ரீலோடட் ஆப்ஸ் என்னெல்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபைல் மேனேஜர் ஆப்பு, பிக்ஸ்பி, சாம்சங்கோட ஆப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து எப்பவும் போல் அந்த மைக்ரோசாஃப்ட் ஆப்ஸ் வந்து நீங்கள் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா பேக்ரவுண்டில் இன்ஸ்டால் ஆகும். அது கண்டிப்பாக வந்துடும், கவலைப்பட வேண்டாம். இந்த ஃபேஸ்புக் இருக்குது, பட் லக்கிலி ஃபேஸ்புக் வந்து நம்மளால் அன்இன்ஸ்டால் பண்ண முடியுது. அண்ட் நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து நம்ம டிசேபிள் பண்ணிக்கலாம். அண்ட் மற்றபடி எந்த ஒரு ப்ளோட்வேருமே கிடையாது. பட் நீங்கள் நெட்வொர்க்கில் ஒன்ஸ் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா பேக்ரவுண்டில் எல்லாமே வந்து இன்ஸ்டால் ஆக ஸ்டார்ட் ஆகும். அண்ட் இங்கே வந்து சாம்சங் ஃப்ரீன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம இந்த லெஃப்ட் பேஜ் நம்ம ஸ்வைப் பண்ணால் கூகுள் கார்ட்ஸுக்கு பதிலாக சாம்சங்கோட நியூஸ் ஃபீடை யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து இந்த சாம்சங் ஃப்ரீ. அதுக்கப்புறமா வந்து மை கேலக்ஸி ஆப் இருக்குது. இதே வந்து தயவுசெய்து டிசேபிள் பண்ணுறேங்க. தொண்ணூத்தொன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து சாவடிக்கும். அதுக்கப்புறமா சாம்சங் மேக்ஸு இந்த சர்வீஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபோனோட வெயிட் நம்ம பார்த்தோன்னா 189 கிராம் இருக்குது. ஃபோன் வந்து ரொம்ப ஒரு லைட் வெயிட்டான ஃபோன்னு நான் சொல்ல மாட்டேன். லைட்டாக அந்த ஹெஃப்ட் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. பட் M51, F62 இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஒரு மேனேஜபிளான வெயிட்டில் தான் இருக்குது. அண்ட் இப்போ வந்து நம்ம அப்படியே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரோட பர்ஃபார்மன்ஸ் செக் பண்ணலாம். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே அன்லாக் ஆகுது. ஏன்னா யூஸ்வலாக இதுக்கு முன்னாடி எல்லாம் சாம்சங் ஃபோன்ஸில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பார்த்தோன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. பட் அதுக்கு கம்பேர் பண்ணோன்னா இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்குது பாருங்கள். அண்ட் டைலர்னு பார்த்தோன்னா சாம்சங்கோட டைலர் தான் வருது நம்மளுக்கு, கூகுள் டைலர் வரல. மெசேஜ்னால் நம்ம பார்த்தோன்னா பட் இந்த இடத்துல நம்ம பார்த்தோன்னா கூகுள் மெசேஜிங் தான் கொடுத்துருக்காங்க. சாம்சங்கோட மெசேஜிங் இல்லை இந்த இடத்துல. மற்றபடி வந்து அந்த ஹெச் பேனல் ஃபீச்சர்ஸ் இருக்குது. அண்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோனோட கேமரா ஃபீச்சர்ஸ் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ கேமரா இன்டர்ஃபேஸ் ஓப்பன் பண்ணோம்னா சாம்சங் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. வீடியோ மோட் இருக்குது. அண்ட் மோரில் நம்ம போனோன்னு வச்சுக்கோங்க. மற்றபடி அந்த நைட் மோடு, மேக்ரோ, போர்ட்ரைட்டு, ப்ரோ வீடியோ மோட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே நல்ல விஷயந்தான். பட் இதில் வந்து அந்த போர்ட்ரைட் வீடியோ ஆப்ஷன் வந்து இதில் கொடுக்கல. ஸோ இது வந்து F62ல இருந்தது. அண்ட் வீடியோ மோடில் நம்ம போனோன்னு வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ மோடில் வந்து நம்ம பேக் கேமராக்கும் ஃப்ரண்ட் கேமராக்கும் நம்மளால் ஷிஃப்ட் பண்ண முடியாது. இதெல்லாமே வந்து F62ல இருந்தது. ஷட்டர் டிலே மட்டும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஷட்டர் ஸ்பீடு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே இருக்குது. அண்ட் இப்போ வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனோட சார் வேல்யூ நம்ம எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஹெட் சார் வேல்யூன்னு பார்த்தோன்னா 0.460 வாட்/kg கொடுத்துருக்காங்க. ஸோ சார் வேல்யூ இந்த இடத்துல ரொம்ப கம்மியாக இருக்குது. பாடி சார் வேல்யூ ஏன் மென்ஷன் பண்ணலன்னு பார்த்தோன்னா எந்த சார் வேல்யூ அதிகமாக இருக்கோ அதை மட்டும் தான் சாம்சங் சைட்லேருந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ பாடி சார் வேல்யூ ஹெட்டை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. பட் அது எவ்வளோ டிஸ்டன்ஸில் மெஷர் பண்ணியிருக்காங்கன்னு எதுவுமே அவங்க மென்ஷன் பண்ணல. பட் இருந்தாலும் ஒரு கம்மியான வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க. ஹே காய்ஸ், வெல்கம் பேக். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சாம்சங் கேலக்ஸி F62ஓட ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்மார்ட் ஃபோனோட மற்ற ஆஸ்பெக்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், கேமரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் கவர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோலாம் நீங்கள் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் கொடுத்துருக்காங்க. பாட்டம் ஸ்பீக்கர் ஒன்று இருக்குது. அண்ட் இயர் பீஸும் வந்து ஸ்பீக்கராக டபுள் ஆகும். ஸ்பீக்கரோட அவுட்புட் நம்ம பார்க்கணும் கூட ஓரளவுக்கு வந்து நல்லா லவுடாகவே இருக்குது. அண்ட் இப்போ வந்து நீங்கள் அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. அன்பாக்சிங்கில் பாக்ஸ் கண்டென்ட்னு பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையாது. பாக்ஸில் அப்படின்னா கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு டப்பா, ஒரு சார்ஜரு, கேபிள், வேறு எதுவுமே கொடுக்கல. ஸோ இதுக்கு வந்து பேப்பர் புக்லெட் இந்த மாதிரி இந்த பாக்ஸ் கூட தேவையில்லைன்றோம். ஒரு பொட்டலம் கட்டிட்டு அவங்க ஃபோனை செல் பண்ணிட்டு போகலாம். இயர்ஃபோன்ஸ் எல்லாமே வந்து நம்ம பாக்ஸில் எதுவும் கேட்கல. ஒரு டிபியூ கேஸ் 50 ரூபா கேஸ் தான் நம்ம கேட்குறோம். ஒரு ஃபோன் லான்ச் பண்ணுறாங்கன்னா உடனே அதுக்கான கேஸ் கிடைக்காது. யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கேஸ் தான் நம்ம சைட்லேருந்து ஒரு மினிமம் எக்ஸ்பெக்டேஷன் தான் கேட்குறோம். சாம்சங் இதுக்கு என்ன ரிப்ளை பண்ணுவாங்கன்னா, நான் S சீரிஸ்க்கு கேஸு சார்ஜர்லாம் எதுவுமே தரல, இதுக்கு சார்ஜர் கொடுத்துருக்கேன். அதுவே பெரிய விஷயம் தான். ஒரு கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 7000 ரூபாய் ஸ்மார்ட் ஃபோனுக்கே வந்து கேஸ் தராங்க. பட் இதுலேயும் வந்து கொடுத்துருக்கான் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா என்னோட ஆதங்கத்தை வந்து உங்ககிட்ட கொட்டி தீக்கிறேன். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட பில்டு குவாலிட்டின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல பில்டு தான் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட வெயிட் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த ஹெஃப்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஒரு லைட்டஸ்ட்டு ஸ்மார்ட் ஃபோன் நான் சொல்ல மாட்டேன். ஃபோனும் வந்து கொஞ்சம் திக்கான சைடில் தான் இருக்குது. ரொம்ப ஒரு தின்னஸ்ட்டு ஸ்மார்ட் ஃபோன் நான் சொல்ல மாட்டேன். M51, F62லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்தளவுக்கு வந்து வெயிட் இல்லை, மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ பில்டு குவாலிட்டிலையுமே வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இல்லை. பிளாஸ்டிக்காக இருந்தாலுமே வந்து ஒரு நல்ல பில்டு கொடுத்துருக்காங்க, மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க.
பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது. ஸ்க்ராட்ச் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருந்தால் சந்தோஷம். பட் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே வந்து அட்ராக்ட் பண்ணுது. பட் ரொம்ப கம்மியாக தான் அட்ராக்ட் பண்ணுது. அட்ராக்ட் பண்ணவே இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். பட் டிஸ்பிளே நம்ம பார்க்கும்போது 6.5 இன்ச்சு சூப்பர் AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஃபுல் HD ப்ளஸ் ரெசல்யூஷன் தான். அவுட்டோரில் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சா கூட டிஸ்பிளே நல்லா பிரைட்டாக இருக்குது. பட் டிஸ்பிளேல என்னென்னா அந்த 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேல ப்ளூ லைட் எமிஷன் வந்து இந்த வாட்டி 12.5% கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதெல்லாமே வந்து நான் டீட்டெயிலாக ரிவ்யூவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கேமரான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு 32 மெகா பிக்சலுக்கான கேமரா f2.2 ஆபிச்சரோட வருது. பேக் சைட் நம்ம கேமரான்னு பார்த்தீங்கன்னா 64 மெகா பிக்சலுக்கான கேமரா. பட் இதுக்கு வந்து OIS சப்போர்ட் இருக்குது. ஸோ வீடியோ சாம்பிள்லாம் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். OIS இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டேபிளாக இருக்கிறது மட்டும் கிடையாது. லோ லைட்டில் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது ஷட்டர் டீலே கண்டிப்பாக இருக்கும். அந்த ஷட்டர் டீலில் நீங்கள் ஃபோட்டோ கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன தான் கொஞ்சம் நம்ம ஹேண்ட் ஹெல்டாக தான் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். ட்ரைபாட் வச்சுட்டு போய் ஃபோட்டோலாம் எடுக்க போகிறதுல அந்த இடத்துல மைனர் ஷேக் ஆச்சு ஃபோன் நோட்டீஸ் பண்ணோம். ஸோ அந்த இடத்துல இமேஜஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் பிளர் ஆகும். இந்த OIS இருக்கிறதுனால அந்த ஷேக் வந்து இதை அப்சார்ப் பண்ணிக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரான அவுட்புட் கிடைக்கும். ஸோ இது வந்து லோ லைட்லேயும் வந்து OIS நம்மளுக்கு நல்லாவே கை கொடுக்கும். பட் லோ லைட்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நான் எடுக்கலாம். நைட்டு 12 மணிக்கு தான் உட்காந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டுருந்தேன். அண்ட் மற்றபடி அந்த ஒரு 12 மெகா பிக்சலுக்கான அல்ட்ரா வைட் கேமரா 5 MP மேக்ரோ 5 MP டெப்த்து கொடுத்துருக்காங்க. பேட்டரி கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4500 mAh பேட்டரி, 15 வாட்க்கான சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஒரு ஃபோன் வாங்கினேன் அப்படின்னா ஒரு 2-3 இயர்ஸ் யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் பெரிய மேட்டரே கிடையாது. ஏன்னா நான் நார்மல் யூசேஜ்க்கே வந்து 5 or 10 வாட் சார்ஜர் தான் யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ அதுக்கு கம்பேர் பண்ணும்போது எனக்கு 15 வாட் சார்ஜரே வந்து ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர் மாதிரி தான் இருக்கும். ஒரு லாங் டேர்ம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு என்னோட பர்சனல் சஜஷன்னா தயவுசெய்து ஃபாஸ்ட் சார்ஜரை அப்படியே தூக்கி போட்டு நீங்கள் என்ன ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களோ அதே பிராண்டில் வந்து ஒரு 10 வாட்க்கான சார்ஜர் இருக்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கும்போது இதில் வந்து Snapdragon 720G யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்குது நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபுல் ரிவ்யூவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோன்னா IP67 வாட்டர் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து Samsung Pay நாக் செக்யூரிட்டி இதெல்லாமே இருக்குது. ஸோ Samsung Pay நம்ம பார்த்தோன்னா இங்கேயும் வந்து கொஞ்சம் கடுப்பான சைடில் தான் இருக்குது. இதில் வந்து MST சப்போர்ட் கிடையாது. ஸோ நார்மல் NFC வழியாக தான் வந்து நம்மளுக்கு Samsung Pay ஒர்க் ஆகும். இதில் ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 rupees தான் வந்து மேக்ஸிமமாக சிங்கிள் டிரான்சாக்ஷன்லாம் நம்ம பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன். பட் இன்னொரு விஷயம் என்னென்னா சைடில் வந்து ஒரு அலுமினியம் ஃப்ரேம் மாதிரி இருக்கும். பட் இது அலுமினியம் கிடையாது, பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான். பட் அலுமினியம் கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. நார்மலாக M சீரீஸ்லலாம் நம்ம பார்த்துருப்போம். சாஃப்ட்வேர் நம்ம ஃபோன் செட்டப் பண்ணி முடிச்சிருப்போம். பேக்ரவுண்டில் வந்து ஆப்ஸ் ரெக்கமெண்டேஷன் நம்மளுக்கு காட்டிகிட்டு இருக்கும். அந்த ஆப் ரெக்கமெண்டேஷன் இந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயும் இருக்குது. 26,500 rupeesக்கு வந்து 6+128GB மாடல் அவைலபிளாக இருக்குது. ஆஃப்லைன் மார்க்கெட்டில் இப்போ நம்ம போய் செக் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. Vivo V20 வந்து 25,000 720G மாடல் இருக்குது. ஓப்போவில் வந்து இப்போ F19 Pro Plus இருக்குது. எனக்கு கேட்டால் 800U கன்சிடர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து தாராளமாக இந்த 720G ஸ்மார்ட் ஃபோன் சூஸ் பண்ணிட்டு போகலாம். Gcam தாராளமாக யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் என்னென்னா இதில் வந்து OIS இருக்குது, IP67 வாட்டர் ரேட்டிங் இருக்குது. IP67 உடனே எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. எல்லாருமே வந்து இந்த ஃபோன் எடுத்தோடனே அப்படியே தண்ணீருக்குள்ளே முக்கிறது இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. பட் தயவுசெய்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் அவங்களுக்கு வந்து ரிவ்யூ நீட் தான் வந்திருக்கு. அவங்க காசு கொடுத்து எதுவும் வாங்கலை. என்னோடய S7 வந்து தண்ணிக்குள்ளே போட்டிருப்பேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 வருஷம் எந்த ப்ராப்ளமே இல்லை. 2.5 வருஷம் கழிச்சு ஃபோனோட போர்டு போயிடுச்சு. ஸோ போர்டு அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஃபுல்லாக உப்பு பூத்து இருக்குது. ஏதாவது மலையில் போகும்போது ஆக்சிடென்டலாக வந்து தண்ணி பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து இந்த IP ரேட்டிங் நம்மளுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். பட் வேணும்ட்டே வந்து நீங்கள் IP ரேட்டிங் இருக்குது அப்படின்னு ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கு இல்லை இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்றதுக்காக அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. இருக்குது, அது வந்து எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ இவ்வளோ தான் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது எல்லாமே வந்து சொல்லி தீர்த்துட்டேன்னு நினைக்கிறேன். 26,500 rupees நம்ம பார்த்தோன்னா AMOLED டிஸ்பிளே, ஹை ரெஃப்ரெஷ் ரேட் சப்போர்ட் இருக்குது. முக்கியமாக 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது, IP ரேட்டிங் இருக்குது. இதே பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் மற்ற எந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குதுன்னு நம்ம பார்த்தோன்னா LG G8Xல இருக்குது. G8X நம்ம இப்போ வாங்கினாலும் வந்து கண்டிப்பாக ஒர்த்து தான். பட் அது சில யூசர்ஸ்க்கு செட் ஆகாது. ஏன்னா சாஃப்ட்வேர் ரொம்ப மோசம். நான் வாங்கினதுலேருந்து ஒரு அப்டேட் கூட இது வரைக்கும் வரல. G8Xும் வீட்டில் இருக்குது. பட் பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இதுக்கும் அதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் G8Xல சூப்பராக இருக்கும். G8X வந்து இப்போதைக்கு ஃப்ளிப்கார்ட்டில் தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பியூர் வேல்யூ ஃபார் மணி ஸ்மார்ட் ஃபோன், கேமிங்காக ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா IQ3, G8X இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் கன்சிடர் பண்ணலாம். நான் வந்து ஆஃப்லைனில் தான் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறேன், ஆஃப்லைனில் எனக்கு வந்து கொஞ்சம் ஒர்த்தான ஸ்பெக்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா
கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். இது வாங்கினதுக்கப்புறமா ஐயோ ஏன்டா வாங்கிட்டேன்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ண மாட்டீங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் அந்த ஓவர் ப்ரைஸு சாம்சங்கான ப்ரீமியம் வந்து நம்ம இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு பே பண்ணுறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.